ரூபாய்க்கு எடுக்கிறேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸோ வேற லெவலில் ஒரு வீடியோ. ஸோ பெரிய ஸ்டாக் எடுத்துருக்கிறோம். ஸோ ரெண்டு அன்பாக்சிங்க, 2 பாக்ஸ் பிரிக்க போகிறோம். ஸோ 2 இதுலேயும் ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு, கொய் இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. எல்லாமே நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரோம், எல்லாருக்குமே ஆஃபர் ரேட்டில் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் உண்மையிலேயே அமேசிங்காக இருக்கும். அணில் எதோ கீச் அடின மாதிரி இருக்குது. சரி ரைட், ஓகே. இப்போ என்ன டைப்ஸ் வந்துருக்குங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இல்லைடா, முதல்லலாம் சொல்ல பேச்சு நல்லா கேட்டுச்சு, இப்போ கேட்க மாட்டேங்குது. சரி ரைட், ஓகே. ஸோ விடோ டெட்ராஸ் லெஜெண்டரி சைஸில் வந்துருக்கு. ஸோ நல்லா பாருங்கள், என்ன சம சைஸ் இதெல்லாம். இதெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்கள் பக்கத்து கடையில் எவ்வளோ சேல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ பெரிய சைஸ் என்ன ரேட்டில் சேல் பண்ணுறாங்கன்னு. நம்மகிட்ட பேரே 50 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ உண்மையிலே செம குவாலிட்டியில் வந்திருக்கு. குவாலிட்டிலையும் எந்த குறையும் இல்லை. மொத்தம் இதில் வந்து இது கொய் இல்லை மேடம், இது பேர் எஸ்கே கோல்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா அழகான ஒரு கோல்டு டைப்பு. ஸோ இதெல்லாம் நல்ல ஆஃபர் ரேட்டில் கொடுக்க போகிறோம் நம்ம. இதெல்லாம் நல்ல வர ஆஃபருங்க, சரிங்களா? ஸோ நாளைக்கு வர எல்லாருக்குமே வேறு லெவல் ஆஃபர் ரேட்டையும் நான் இந்த வீடியோவிலே சொல்லிடுறேன், சரிங்களா? கவலைப்படாது. இது கோல்டு வழக்கம் போல் நேற்று நம்ம போன வாட்டி இல்லை 2 நாள் வந்து நம்ம எடுத்தது எல்லாமே காலியாக போச்சு, சரிங்களா? ஓகே ரைட்டு. சீப்ரா இல்லைங்க, மாலி. ஸோ மாலிஸ் வந்து வேறு லெவலில் ஒரு ஸ்டாக்குங்க. மாலிலாம் உண்மையிலே பேர் வெறும் 10 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். மாலிலாம் ஜோடி 10 ரூபா தான். நாளைக்கு வரவங்க எல்லாருக்குமே ஜோடி 10 ரூபா தான். 10 மீன் வெறும் 50 ரூபா தான். பீஸ் வெறும் 5 ரூபா தான். ஸோ நீங்கள் எந்த மாதிரி போட்டிருக்கீங்கனாலும் ஒரு இஷ்டம் தான். ஸோ நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட் வாங்க இதோட என்ன போராட முடியல. அடுத்து பேண்டா மாலிஸுங்க. பேண்டா மாலிஸ் நல்லா போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஆஃபர் ரேட்டு தான் எல்லாமே, சரிங்களா? இதெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? பீஸ் வெறும் 7 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ ஜோடி 14 ரூபா. நாளைக்கு வர எல்லாருக்கும், ஞாயிற்றுக்கிழமை வரவங்களுக்கு மட்டும். ப்ரோ என்ன ப்ரோ நல்ல ரேட்டாக இருக்கே, நீங்கள் சொல்கிற மாதிரி சூப்பராக இருக்குது, உங்கள் கவிதை நடையில் நீங்கள் பேசுறதுலாம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ திருநெல்வேலியில் இருக்குது. திருநெல்வேலியில் எங்கே போவோம் ஷாப்னு கேட்டிங்கன்னா ஸோ கீழே அதுக்கான லொக்கேஷன் கொடுத்துருக்கேன். திருநெல்வேலி லொக்கேஷனு ஏதோ தெரியுது ப்ரோ, ஆனால் மேப் சரியாக காணல ப்ரோ. எப்படி வரணுங்கிற வீடியோ நான் எண்டிங்கில் போடுறேன், பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? அடுத்து அந்த குட்டி கோல்டுங்க. இதெல்லாம் வெறும் ஜோடி பீஸ் வெறும் 4 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நாளைக்கு வரவங்களுக்கு. ஸோ பீஸ் வெறும் 4 ரூபா தான். 4 rupees, ஜஸ்ட் 4 rupees. ஸோ இது பிளாக் கோல்டில் டெலஸ்கோப்பு. நல்லா கண்ணெல்லாம் நல்லா பிதிக்கிட்டு இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அப்படியே அட்டகாசமாக கொடூரமாக இருக்குங்க, நல்லா இருக்கும். இதெல்லாம் பீஸ் வேறு 7 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நாளைக்கு வரவங்களுக்கு மட்டும், சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை சண்டேக்கு போயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை சண்டே அதுமா நம்ம ஷாப்புக்கு ஓடி வந்துருங்க. ஸோ ஜீப்ராவை பொறுத்த வரைக்கும் ஸோ க்ரீன் ஜீப்ரா அப்புறம் பிங்க் ஜீப்ரா வந்துருக்கு. ஸோ 2 பீஸ் வந்து 8 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பீஸே 8 ரூபா தாங்க. ஸோ அப்புறம் ஏஞ்சலு பெரிய சைஸு செம்ம குவாலிட்டி. பீஸ் வெறும் 15 ரூபா. நாளைக்கு வரவங்களுக்கு மட்டும் பீஸ் 15 ரூபா தாங்க. ஸோ வாங்க அம்மா வாங்க. கேட்ட குரலா தெரியல. சரி ஓகேங்க. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பல பண்ணுங்க. நான் அடுத்தடுத்து நிறைய ஆஃபர்ஸ் போட்டுகிட்டே தான் இருப்பேன். பட் ஆனால் இதில் என்ன அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு சேடான விஷயம்னா இது எதுவுமே ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு கிடையாது. ஸோ அதாவது வெளியூரில் இருந்து பார்க்குறவங்களுக்கு கிடையாது, உள்ளூரில் நம்ம ஷாப்புக்கு வரவங்களுக்கு மட்டும். ஸோ அப்போ நம்ம இங்களான இந்த மீனுமே வாங்க முடியாதான்னா உங்களுக்குன்னு ஒரு சில மீன்கள் வரும். ஸோ அந்த மீன்கள்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன் டைப்ஸாக இருக்கும், ப்ரீடிங்க்கு தேவையானதாக இருக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வரும். உங்களை ஒரு தனி வழியில் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். ஸோ இவங்க எல்லாம் தனியாக பாய். அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வேறு பெல்லைக்கன் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் திருநெல்வேலி ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். டாடா பை, see you, bye.
கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சரவண செல்வத்தினும் முன்னாடி வந்து ஒரு சிக்னல் வந்து வரும். ஸோ அதில் வந்து குளோனிக்கு போகிற ரோடு வந்து ஒன்று போகுங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க இடத்த. ஸோ ஏன்னா நீங்கள் யார்ட்டையும் கேட்டு வர வேண்டாம். ஸோ அப்படியே அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே வந்துடுங்க. ஸோ அதுலேருந்து ஃபஸ்ட்டு ரைட் எடுக்கணுங்க. நம்ம பழைய கடலாக இருந்தது அந்த சைட்டு தான். ஸோ அப்படியே நேராக வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட்டு, சரிங்களா? அந்த ரைட்டு பேர் வந்து போர்டு வந்து போட்டிருக்கோம், தொம்மை மைக்கேல்புரம்னு அந்த ப்ளூ கலர் போர்டு வந்துருக்கும். ஸோ அதுக்குள்ளே நேராக வாங்க, சரிங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க இடத்த. ஸோ நேராக வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே இந்த போர்டை வந்து நீங்கள் பார்த்துடலாம். ஸோ அதுலேருந்து ரைட் எடுக்கிறீங்க. ஸோ அந்த ரைட்டில் வந்து நேராக போயிட்டே இருக்கிறீங்க. ஸோ எங்கேயுமே திரும்ப வேண்டாம், நேராக போகிறீங்க. ஸோ ஓகே, பாட்டிலாம் போகிறாங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிடலாம். ஸோ அதிலேருந்து நேராக போகணும், லாஸ்ட் ரைட் எடுக்கணும், சரிங்களா? ஸோ லாஸ்ட் ரைட்டு நல்லா நான் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லாஸ்ட் ரைட்டு ஒன்று வரும், பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டு. ஸோ இதில் நேராக வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸோ மேலே வந்து அந்த ப்ளூ கலர் ஷெட்டு, ப்ளூ கலர் வீடு, ப்ளூ கலர் கம்பி எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து அந்த கார் ஷெட் வழியாக நீங்கள் மேலே என்ட்ரன்ஸ் வர மாதிரி இருக்கும், சரிங்களா?